ஈஸியாக ஒரு இஃப்தார் ஸ்நாக். 5 முட்டையை வேக வச்சு எடுத்துக்கிட்டு நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். 3 ஸ்பூன் அளவுக்கு கடலை மாவு, 2 ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்த்துக்கிறேன். அப்புறம் 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, 1 ஸ்பூன் மிளகாய் வத்தல், அதுக்கப்புறம் கொஞ்சம் உப்பு, கரம் மசாலா, மிளகுத்தூள், சீரகத்தூள் எல்லாமே ஒரு ஸ்பூன். அப்புறம் 2 ஸ்பூன் எண்ணெய், அப்புறமா கொஞ்சம் காயப்பொடியும் மல்லி இலையும் போட்டுட்டு லைட்டாக தண்ணியை தொளித்து நல்லா இந்த மாதிரி உருண்டையாவோ இல்லை தட்டையாவோ பிசைகிற அளவுக்கு எடுத்து பிசைஞ்சு வச்சுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் ஒன்று ஒன்றா போட்டு பொரித்து எடுத்துடலாம். ஈஸியான முட்டை பக்கோடா ரெடி ஆகிடுச்சு. கடையிலேருந்து வாங்கின சிக்கன் கிரில் மந்தி ரெடியாகி இருக்குது. வீட்டிலையே ஜூஸுக்காக ப்ரிப்பேர் பண்ணது மாதுளம்பழம் ஜூஸு, இன்னும் கொஞ்சம் நோம்பு கஞ்சி இருக்குது. அதுக்கப்புறமா இந்த மந்தி கூடவே குப்பூஸ் கொடுத்துருப்பாங்க, சேலட் கொடுத்துருப்பாங்க, ஒரு தயிர் பச்சடி, தக்காளி பச்சடி எல்லாமே இருக்கும். இந்த ரைஸ் ரொம்ப மைல்டாக தான் இருக்கும். 2வது நாளுக்கான நோம்பு அல்ஹம்துலில்லாஹ் முடிஞ்சுது.